தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு தமிழன் வீட்டு. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியல்மில புதுசா ஒரு கேமரா ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேமரா பற்றி சொல்லணும் அப்படின்னா, சிசிடிவி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த கேமரா வச்சிடலாமா, ஸோ இந்த கேமரா வச்சு யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ற அளவுக்கு அந்த கேமரா வேற லெவலில் இருக்கு. ஸோ அது எதனால வேற லெவலில் இருக்கு, அதை எதனால வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி அப்படின்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷனும் வரும். அதையும் நீங்க கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல போற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்ல வந்துடும். சரி, இந்த வீடியோல அந்த கேமரா பத்தி ஃபுல்லாமே பார்க்கலாம். வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றதையும் பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிசிடிவி கேமரா அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா மாறி போச்சு. ஸோ ஒரு சின்ன கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன வீடாக இருக்கட்டும், ஒரு நார்மலான ஒரு குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த அளவுக்கு சிசிடிவி கேமரா பட்ஜெட் அந்த ரேஞ்சில் காசு போட்டு வைக்கணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அப்படி யோசிக்கிறவங்களோட பட்ஜெட்டில் இந்த கேமரா இருக்கிறனால இது வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கேமராவை நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க, ஸோ ஒரு சின்ன கடையாக இருக்கட்டும், ஒரு சின்ன வீடாக இருக்கட்டும், இந்த கேமராவை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட சேஃப்டியை நீங்கள் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஃபர்ஸ்ட் இந்த கேமராவோட டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கேமரா 360 டிகிரியும் கவர் பண்ணுறனால இது எல்லா சைடும் ரொட்டேட் ஆகிற மாதிரி டிசைனிங் பண்ணியிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமராவில் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. கேமராவோட பாட்டமில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. டாப்பில் மைக் கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த கேமரா வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமராவை உங்களோட மொபைலில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கேமராவில் எடுக்கிற எல்லா டீட்டெயில்ஸையுமே உங்களோட மொபைலில் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த கேமரா பார்த்தீங்க அப்படின்னா 2 டைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி கார்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்டி கார்டு போட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கடைசி 14 நாளுக்குரிய அனைத்து பதிவுகளையும் இது வச்சிருக்கும். ஸோ அந்த 14 நாள் நிறைஞ்சிருச்சு அப்படின்னா இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 1வது நாள் 2வது நாள் இது ஃபுல்லாக ஒன்று அழிச்சிக்கிட்டே வரும். பின்னாடி இருக்கிற நாளை ஃபுல்லாக சேவ் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி இது ரன் ஆகுது. 2வது டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்டி கார்டு போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்டி கார்டு போடாமல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லைவாக மட்டும் எல்லா தகவல்களையும் பார்த்துக்கலாம். இந்த கேமராவை உங்களோட மொபைலே கண்ட்ரோல் பண்றதுனால உங்களுக்கு எந்த சைடு தேவையோ, நீங்க எந்த சைடை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சைடு வச்சு இதை நீங்க கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்க முடியும். இந்த கேமரால பாத்தீங்க அப்படின்னா நைட் விஷன் இருக்கிறதுனால கும்முன்னு இருட்டா இருந்தா கூட யாராவது அங்க நடக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட ஃபேஸை இந்த கேமரா கவர் பண்ண முடிஞ்சு அப்படின்னா அவங்களோட ஃபேஸை கிளியரா அந்த கேமரா எடுத்து கொடுத்துரும். அந்த அளவுக்கு இது சூப்பரா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கேமராவை உங்களோட மொபைல கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கால் அப்படின்னு ஒரு ஆப்ஷனும் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி கால் பண்ணீங்க அப்படின்னா கேமரால ஆட்டோமேட்டிக்கா கால் ஆயிரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேமரா உங்களோட வீட்டு வாசல்ல வச்சிருக்கீங்க, வீட்டு வாசல்ல யாராவது வர்றாங்க அப்படின்னா இந்த கேமரா மூலியமா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கால் பண்ணி ஸ்பீக்கர் மூலியமா நீங்க அவங்ககிட்ட பேசிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நாங்க இன்னைக்கு வீட்டில் இல்லை, நாங்க 2 நாள் கழிச்சு தான் வருவோம், அந்த மாதிரி ஏதாவது நீங்க இன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க பதிலுக்கு ஏதாவது ரிப்ளை பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்பீக்கர்ல இருக்கிற மைக் மூலியமா அது சேவ் பண்ணி நமக்கு அனுப்பும். ஸோ இந்த மாதிரியும் ஒரு கான்வர்சேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கேமராவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ மோஷன் ட்ராக்கிங் இருக்குது. ஸோ இதனால என்ன பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமரா உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, ஸோ சந்தேகப்படுற மாதிரி ஆளாக இருக்கட்டும், இல்லை திருடனாக இருக்கட்டும், யாராவது அந்த பக்கம் நடக்கிறாங்க அப்படின்னா ஸோ இந்த கேமரா அவங்களே ஃபோக்கஸ் பண்ணி அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றது இது ஆட்டோமேட்டிக்காக கவர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். இதில் இருக்கிற ஒரு சூப்பரான ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒய்ஃபை ரூட்டர் எனேபிள் பண்ணிக்கலாம். இந்த கேமராவோட ரேட்டு அப்படின்னு பார்க்கும்போது 2500 ரூபாய் வருது. 2500 ரூபாய்க்கு இந்த கேமராவை வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வாங்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சின்ன சின்ன கடைகளாக இருக்கட்டும், குழந்தைகளை பார்த்துக்கிற வீடுகளாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் கேமரா ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்களா இருக்கட்டும், இல்லை நார்மலாக கேமரா யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த கேமரா ஒர்த்தபிளாக இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ ஓவரால் இந்த வீடியோவில் ரியல்மியோட இந்த 360 கேமரா பற்றி நம்ம ஃபுல்லாமே பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கேமராவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கேமரா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுத்துட்டே வாங்க. இந்த வீடியோ முடிஞ்சது. இன்னொரு உங்களை பார்க்குற வரைக்கும் டாடா, பாய் பாய், see you.